guys, welcome to TK Kitchen. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா கடலை மிட்டாய் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். இது ரொம்ப ஈஸிங்க, சீக்கிரமா செஞ்சிடலாம். ஒரு 10 மினிட்ஸ் இதை செஞ்சிடலாம். இதுக்கு தேவைப்படுற பொருளுமே ரொம்ப கம்மி. வெல்லமும் கடலை மட்டும் போதும். அதுவும் இல்லாம இது எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச டிஷ், ரொம்ப ஆரோக்கியமான டிஷ்ஷுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல, இதுதான் ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம ஒரு டம்ளர், எந்த டம்ளரால அளவு எடுக்கிறீங்களோ அதே அளவு தான் வெல்லமும் எடுக்கணும். அதனால நான் ஒரு டம்ளர்ல வேர்க்கடலை எடுத்துட்டு வறுத்துக்கிறேங்க. இதை வறுத்து முடிச்சுட்டு நம்ம இதை தோலெல்லாம் எடுத்துட்டு ரெண்டு ரெண்டா இருக்கிற மாதிரி உடைச்சி எடுத்துக்க போறோம். இப்ப வறுத்தாச்சு. இப்ப நம்ம வெள்ளைப்பாவு காச போறோம். வெள்ளைப்பாவு நம்ம காசறதுக்கு முன்னாடி நம்ம எந்த பிளேட்ல இதை கொட்ட போறோமோ அதுக்கு நம்ம ஒரு அரை ஸ்பூன் நெய் போட்டு இந்த மாதிரி தடவி வச்சிடலாம். பாவு ரெடி ஆனதுக்கு அப்புறம் கொட்டினா அது பாவு ஒண்ணு கெட்டி ஆயிடும். அதனால சரியா வராது. அதனால ஃபர்ஸ்டே நம்ம ரெடி பண்ணி வச்சிடணும். இப்போ எந்த கப்பால நம்ம எடுத்தோமோ அதே கப்பால நம்ம வெல்லம் செதுக்கி அந்த எந்த கப்பால எடுத்தோமோ அதுல 1/4 டம்ளர் தண்ணியை ஊத்தி வெல்லத்தை போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணலாங்க. வெல்லம் முழுசா கரைஞ்சி வரும். அந்த ஸ்டேஜ்ல நம்ம வெல்லத்தை எடுத்து ஒரு ஃபில்டர் யூஸ் பண்ணி வடிகட்டிக்கலாம். இங்க பாருங்க, இப்ப ஃபுல்லா எனக்கு கரைஞ்சி வந்துருச்சு. வெள்ளத்துல தூசு, மண்ணு அந்த மாதிரிலாம் இருக்கும். அதனாலதான் நம்ம வடிகட்ட போறோம். இப்ப நான் ஒரு ஃபில்டர் வச்சு வடிகட்டிக்கிறேன். வடிகட்டி முடிச்சதுக்கு அப்புறமா அதே வானல்ல நம்ம வானல கழுவிட்டு மறுபடியும் இந்த பாகை அதுலயே ஊத்தி நம்ம பாவு காசலாம். இப்ப கழுவிட்டு மறுபடியும் ஊத்துறேன். அவ்வளவுதான். இதுக்கப்புறம் நம்ம பாவு காசலாம். பாவோடைய பதம் பக்கத்துல ஒரு சின்ன கிண்ணத்துல தண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துலயே வச்சுக்கோங்க எல்லாமே. பாவு நம்ம இந்த தண்ணியில போட்டா தண்ணியில கரையவும் கூடாது. நமக்கு திரண்டு உருண்ட மாதிரி வரணும். இப்ப பாருங்க, எனக்கு அந்த மாதிரி வரல. இது சரி கிடையாது. கையில எடுத்து உருட்டி நம்ம ஒரு பிளேட்ல போட்டோம்னா நல்ல சவுண்டு வரும். அப்பதான் பாவு கரெக்டான பதம்னு அர்த்தம். அந்த டைம்ல லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு நம்ம இந்த வேர்க்கடலைய கொட்டி அப்படியே கிண்டணும். வேர்க்கடலை கொட்டி ஒரு ரெண்டு செகண்ட்ஸ்லயே நீங்க அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. பாருங்க, இப்ப இத நான் உருட்டி தட்டுல போடுறேன். பாருங்க, எனக்கு நல்லா சவுண்டு கேட்டுச்சு. இதே மாதிரி நீங்களும் இங்க பாருங்க. இப்ப தட்டுல போட்டாங்க, நல்ல சவுண்டு கேட்டுச்சு. இப்ப பாவு ரெடி ஆயிடுச்சு. நான் இப்ப உரிச்சு நம்ம கிளீன் பண்ணி வச்சிருந்த வேர்க்கடலையே சேர்த்து கிண்டி விட்டாச்சு. நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளவுதான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி அது சூடோடையே போயிட்டு நம்ம எண்ணெய் தடவி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதுல சேர்த்துடணும். கொஞ்சம் ஒரு 10 செகண்ட் ஆனா கூட அது ஒரு மாதிரி கட்டியாயிடும். நம்மளால இதுல எடுக்க முடியாது. உடனே இதுல கொட்டிடணும். கொட்டிட்டு நம்ம தோசை திருப்பில எண்ணெய் தடவி வச்சிருந்தோம் இல்லைங்களா, அந்த பக்கத்தை வச்சு இத அழகா லெவல் பண்ணணுங்க. இப்ப லைட்டா ஒட்டும். இதெல்லாம் தப்புன்னு நினைச்சுக்க போறீங்க. அதனாலதான் நான் அதை முழுசாவே காமிச்சிருக்கேன். லைட்டா ஒட்டும். அது லைட்டா ஆடுற வரைக்கும் தான். இது ஒரு 30 செகண்ட்ஸ்லயே இந்த ஒட்டுறதுலாம் நின்னுடும். அப்படியே காஞ்சு போயிடும். அதை நான் காமிக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி நூல் மாதிரி வரும், ஒட்டும். ஆனாலும் அப்படியே கொஞ்சம், ஆனா சூடோட பண்ணாதான் இது வரவும் செய்யும் நமக்கு. அதனாலதான் நான் இப்ப பண்ணிட்டு இருக்கேன். இப்ப காஞ்சிட்டு நான் மறுபடியும் அழுத்துவேன். அப்ப பாருங்க வராது. இப்ப பாருங்க, ஓரளவு காஞ்சிருச்சு. இப்ப தோசை திருப்பிய வச்சு நான் நல்லா அழுத்துறேன். ஆனா அதுல ஒட்டிக்கிட்டு வராதுங்க. இப்ப ஓரளவு காஞ்சிருச்சு. கரெக்டா இதை லெவல் பண்ணிட்டு ஒரு 2 நிமிஷத்துல நம்ம கத்தி வச்சு நம்ம தேவையான ஷேப்ஸ் போட்டுக்கணும். இல்லைன்னா அதுக்கப்புறம் நல்லா ஹார்ட் ஆயிடுச்சுன்னா நம்மளால போட முடியாது. இது ஆக்சுவலா உருண்டையும் பிடிக்கலாம். உருண்டையை விட இந்த மாதிரி நம்ம செய்யறதால கிறிஸ்பினஸ் நல்லா கிடைக்கும். உருண்டையில உருண்டையும் நல்லா தான் இருக்கும். ஆனா இதுல உருண்டையை கம்பேர் பண்ணும்போது நல்லா கிறிஸ்பினஸ் கிடைக்குங்க. அதனாலதான் நிறைய பேர் இதையே போடுறாங்க. இப்ப நம்ம கத்திய வச்சு எவ்வளோ சைஸுக்கு வேணுமோ அந்த மாதிரி அழகா அழுத்தணும். உங்ககிட்ட நல்லா பெரிய கத்தியா இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. என்கிட்ட இப்ப அவைலபிள் இல்லை. அதனால நார்மலா யூஸ் பண்ற கத்தியை யூஸ் பண்றேன். ஏன்னா இது கொஞ்சம் ஹார்டா தான் இருக்கும். லைட்டா கஷ்டப்படுற மாதிரி இருக்கும் இதை அழுத்துறதுக்கு. அவ்வளவுதான். இந்த மாதிரி நீட்டு வாக்குல அழுத்திட்டு பிளேட்டை திருப்பி இந்த பக்கமும் நம்ம இந்த மாதிரி கோடு போட்டுக்கலாம். அப்பதான் நமக்கு ஸ்கொயர் ஷேப் வரும்.
இப்போ பாருங்க, நான் இந்த பக்கம் அதே மாதிரி அழுத்துறேன். அந்த ஸ்கொயர் ஷேப் நமக்கு அழகாக கிடைக்கும். இதை பண்ணி வச்சுட்டு மேக்ஸிமம் வந்து ஒரு 2 hours கூட நம்ம ஆற விட்டுறலாம், அதுக்கப்புறம் எடுக்கலாம். ஆனால் அதிகபட்சமாக தான் 2 hours, மினிமம் வந்து ஒரு 1/2 hour போதும். கழிச்சு எடுத்தீங்கன்னா அழகாக வந்துருங்க. இப்போ நான் ஒரு 1/2 hour கழிச்சு தான் எடுக்கிறேன். கத்தியை வச்சு இந்த அடிப்பக்கம் விட்டு இப்படி இது பண்ணிங்கன்னா அதுவே அழகாக வருங்க. 1/2 hour கழிச்சு எடுத்ததுக்கே உடச்சி பார்த்தா அவ்வளோ சூப்பராக கிறிஸ்பியாக இருந்ததுங்க. கடிக்கும் போது அப்படியே கடையில் வாங்கும்போது எப்படி மொறு மொறுன்னு இருக்குமோ அதே மாதிரி இருந்துச்சு. இப்போ நான் உடச்சி காமிக்கிற பாருங்க, உண்மையாகவே அவ்வளோ வந்து சூப்பராக இருந்ததுங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் வந்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.